கம்மல் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் இந்த கம்மல் என்கொயரி இன்னமும் வந்துட்டுருக்கு. இது தஞ்சாவூர் பெயிண்டிங் ஸ்டோன் இயரிங்ஸும். இது ஒன்றுமே இல்லை, மோல்டில் சிம்பிளாக எடுத்து ஸ்டோன் ஒன்று ஒட்டணும். ஆனால் லேயர் பை லேயராக ஒட்டும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒவ்வொன்றும் உள்ளுக்குள்ளே லேயராக ஒட்டுறதுனால இது காயறதுக்கும் டைம் எடுக்கும். ஸோ 24 ஹவர்ஸ் கண்டிப்பாக காயணும். 7 லேயர்ஸ் செகண்ட் சைஸ் மோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாகவே நான் ஃபேப்ரிக் க்ளூ தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் B7000 யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். முன்னாடி இந்த ஜிம்காஸ்க்கு மேலே ஸ்டட் ரெடி பண்ணது கேன்வாஸ்லையும் OHP ஷீட்லேயும் தான் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி தான் MDFல ட்ரை பண்ணுறேன். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆன்லைன் கிளாஸ் உமன்ஸ் டேலேருந்து ஆஃபரில் தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் கிளாஸ் ஜாயின் பண்ணணும், டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே மாதிரி இயரிங்ஸ்க்கு உங்களுக்கும் வேணும்னா அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக என்ன இயரிங்ஸ் வேணுமா, இல்லை மேக்கிங் வீடியோஸ் வேணுமா? நிறைய பேர் மேக்கிங் வீடியோஸ் தான் கேட்டிருக்கீங்க. இந்த இயரிங்கோட மேக்கிங் வீடியோஸுமே நான் போடுறேன். ஆல்ரெடி போட்டிருக்கேன், பெருசாகவும் போட்டிருக்கேன், லைவ்லேயும் போட்டிருக்கேன். இன்னொரு முறையும் நான் போடுறேன், கொஞ்சம் நிறையா செஞ்சுட்டு. வேறு என்னெல்லாம் மேக்கிங் வீடியோஸ் போடணுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.